ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி வந்து பலினோ. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த வண்டி கிலோமீட்டர் வந்து 1,10,660 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா டைமிங் செயின் மாற்ற போகிறோம். இப்போ நம்ம வண்டியை ஃபுல்லாக லிஃப்ட் பண்ணியாச்சு. லிஃப்ட் பண்ணிவிட்டு இப்போ சைலன்சர் கீழே வர சைலன்சரையும் ஃபுல்லாக கட்டிட்டோம். பார்த்தா தெரியும் பாருங்கள், சைலன்சரையும் கட்டியாச்சு. கட்டிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, ஆயில் இறக்கிட்டு சம்பு ஃபுல்லாக கட்ட போகிறோம். கட்டிட்டு டைமிங் டோரையும் கட்டிட்டு போகிறோம். கட்டிட்டு உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இப்போ நம்ம பலினோ வண்டி இது டைமிங் எல்லாம் கட்டியாச்சு. இப்போ கைட் நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செயின் மாற்ற போகிறோம். கிராங்க் கீரு, கேம் கீரு, 2 டென்ஷனரு, பேக்கிங், டென்ஷனர், ஆயில் பேரிங், வாட்டர் பம்ப். இப்போ இந்த ஐட்டம் எல்லாம் செட்டாக மாற்ற போகிறோம். இப்போ இந்த டைமிங் கேஸ் எல்லாத்தையும் கைட்டி வச்சு, இருந்தாலும் 1 lakh ஓடினதுனால இப்போ நம்ம ரேடியேட்டரும் கைட்டி சர்வீஸ் பண்ணிடலான்னு இருக்கோம். இப்போ நம்ம டைமிங் செயின் மாற்றதுக்கான தேவையான பொருள் எல்லாம் இது பழசு எல்லாம் கைட்டினது எல்லாமே. இப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே புது பொருள் எல்லாமே வாங்கிட்டோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா மாருதி ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் தான். இப்போ நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம முதல்ல கேம் லாக் பண்ண போகிறோம். கரெக்டாக கேம் லாக் வந்து இந்த ஓட்டையில் பண்ணணும். அதுக்கான டூல்ஸ் தான். இப்போது அது ஓட்டையில் எப்படி ஸ்டெப் இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டெப்புங்களா? மேலே ஒரு ஸ்டெப்பு, கீழே ஒரு ஸ்டெப்பு இருக்குங்களா? அதில் வந்து கரெக்டாக இந்த ஸ்டெப்பு இப்படி இருக்குது. இதில் போய் இப்படி கரெக்டாக இப்படி லாக் ஆகணும். இப்போ நான் அதேமாதிரி லாக் பண்ணி பார்த்து காமிக்கிறேன் பாருங்கள். இது கரெக்டாக ஸ்டெப்பில் வந்துச்சு, திரும்பலை. ஓகேங்களா? இப்போ அப்படியே பொசிஷன் வச்சு ஃபுல்லாக அப்படியே டைட் பண்ண வேண்டியது தான். இப்போ நம்ம கையில் ஏற்றிட்டோம். கையில் டைட்டாக இருக்குது. இது அப்படியே த்ரெட் இவ்வளோ இருக்குல்ல, அதனால் விட்டுறக்கூடாது. எவ்வளோ நல்லா ஃபுல்லாக ஷேக் பண்ணி உள்ளே ஏற்றுறமோ அப்போ தான் கொஞ்சம் கூட கேம்ல ஷேக் இல்லாமல் இருக்கும். அதனால் இப்போ பாருங்கள், இந்த போல்டில் கரெக்டாக இது போட்டேன். லைட்டாக ஷேக் பண்ணுறேன். இங்கே காமி பார்க்கணும். லைட்டாக போல்ட்டை ஷேக் பண்ணி இங்கே ஷேக் பண்ணுறது காமி. லைட்டாக கீழே இது லைட்டாக ஷேக் பண்ணி ஷேக் ஆகுதுங்களா? இந்த ஷேக் பண்ணி இங்கே காமி பார்க்கணும். அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஷேக் பண்ணி ஏற்றினா சரினே இருக்கும். கட் பண்ணிட்டு யாருன்னு பார்த்து ஏறிட்டு பாருங்க. ஹலோ, ஷேக் பண்ணி இப்போ கேம் கீர் மாட்ட போகிறோம். எந்த பக்கம் மாட்டோம்னா ஃப்ரண்ட்டில் வந்த மாதிரி மாட்டுறதுக்கு நேம் இருக்குது தெரியுங்களா? அது ஃப்ரண்ட்டில் வச்ச மாதிரி மாற்றிடணும். நம்ம இப்போது கேம் லாக் பண்ணியாச்சு. மேலே அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, கீழே மேலே கேம் லாக் பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ கிராங்க் லாக் பண்ணுது இருக்குதுங்களா? ஒரு அலங்கி போட்டு மேலே இந்த ஹோல்ஸில் லாக் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம செயின் ஃபிட் பண்ண போகிறோம். மேலே கேம் கீரும் கிராங்க் கீரும் மாட்டியாச்சு. மாட்டிட்டு ரொட்டேட் பண்ணுற மாதிரிங்க. இது எந்த பொசிஷன்லாம் இருக்கலாம். சீட்டிங் கரெக்டாக ஆயிடுச்சான்றதுக்கு. சீட்டிங் கரெக்டாக இருக்குங்களா? இப்போ நம்ம பேடும் டென்ஷனரும் மாட்டுவோம். இப்போ நம்ம கேம் கீரும் மாட்டியாச்சு, கீழே கிராங்க் கீரும் மாட்டியாச்சு, டென்ஷனர் எல்லாம் மாட்டியாச்சு. இன்னும் நம்ம இந்த லாக் மட்டும் எடுக்கலை. இப்போ கரெக்டாக ஃப்ரீயாக இருக்கா, சீட்டிங் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கறதுக்கு செட்டிங்க்கு இப்போ லைட்டாக திருப்புங்க. அதை பார்த்தீங்களா? திருந்துங்களா? ஆப்போசிட்டில் பண்ணுங்கள். இப்போது செட்டிங் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து மேல் நெட்டை லாக் பண்ணுவோம். அதாவது கேம் நெட் எப்படி லாக் பண்ணுறேன்னு பாருங்கள். மேலே இப்போது கேம் நெட்டை டைட் பண்ண போகிறோம். கேம் நெட்டை அப்படியே வச்சு டைட் பண்ணால்
இங்கே இருக்கிற லாக் வச்சுருக்கோம்ல அது உடஞ்சிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சப்போர்ட் பண்ண போகிறோம். இல்லை பின்னாடி ஒரு சப்போர்ட் இருக்கிற மாதிரி வச்சுக்கின்னு இப்படி மேலே தூக்குற மாதிரி பிடிச்சிக்கணும். இப்போ டைப் பண்ணுங்கள். முன்னாடி செக் பண்ணுங்கள். போதும். இப்போ நம்ம ஃபுல் டைப் பண்ணியாச்சு. இப்போ டென்ஷன் லாக் எடுத்துரும். ஓகேங்களா? இப்போ டைமிங் டோர் மாட்டுவோம். டைமிங் டோரு இப்போ இந்த டைமிங் டோரை மாட்ட போகிறோம். மாட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோன்னா ஃபஸ்ட்டு இந்த பிளேட்லேருந்து ஆயில் லீக் ஆகும். அதனால் என்ன பண்ணணும்னா பிளேட்டை கட்டிட்டு ஓரிங் வரும், அந்த ஓரிங் மாட்டிடணும். ரெண்டாவது இதில் ஒரு ஓரிங் வரும், அதையும் மாற்றிடணும். மூணாவது ஆயில் சீல், நம்ம டைமிங் செயின் மாற்றல கம்பல்சரி டைமிங் ஆயில் சீல் மாற்றிடணும். இப்போ நம்ம அதை மாற்ற போகிறோம். இப்போ டைமிங் ஆயில் சீல் கைட்டு போகிறோம். கைட்டுறதுக்கு என்னென்னா மெயினாக இந்த மாதிரி டூல் ஒன்று எடுத்துனீங்கன்னா இந்த மாதிரி டூல் ஒன்று எடுத்துனீங்கன்னா லாக் இப்படி போட்டு இப்படி வச்சு ஒரே தட்டு இதை வந்துச்சு பாருங்க. இப்போது புது ஆயில் சீல் அடிக்க போகிறோம். புது ஆயில் சீல் அடிக்க சொல்ல கரெக்டான டூல் வச்சு தான் அடிக்கணும். இப்போ கரெக்டான டூல்ன்றது தான் பாருங்கள். நான் மட்டமாக ஒரு டூல் எடுத்துக்கிறேன் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சு அடிக்கிறதுக்கு. கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு சென்டராக ஸ்லீவ் வச்சு பார்த்தீங்களா ஒரே அடியில் சீட்டிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த டைமிங் டோர் பேக்கிங் மாற்ற போகிறோம். மாற்ற சொல்ல இந்த பேஸ்ட்ரீஸ்லாம் எதுவும் போட தேவையில்லை. நீங்கள் பக்காவாக க்ளீன் பண்ணியிருந்தீங்கன்னா பேஸ்ட்டு போட தேவையில்லை. ஏன்னா இதிலே பேக்கிங் கரெக்டாக இருக்குது. ஓரிங் வச்சு தான் கொடுப்பாங்க. பேஸ்ட்டு போட்டிங்கன்னா மெயினாக ஆயில் பம்ப் பண்ணலாம். இங்கே பிளாக் ஆகிடுச்சுன்னா ஆயில் பம்ப் வேலை செய்யாது. அதனால் பேஸ்ட் எதுவும் போட தேவையில்லை. பேஸ்ட்டு போட வேண்டிய ஏரியா மட்டும் இப்போ உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். இப்போ பேஸ்ட்டு போடுறோம் பாருங்கள். இந்த ஏரியா அடுத்தது இங்கே, அடுத்தது அப்படியே கீழே. இந்த ஏரியா லைட்டாக போட்டால் போதும். அடுத்தது இந்த ஏரியா, இந்த இடத்துல மட்டும் பேஸ்ட்டு போட்டால் போதும். இப்போ நம்ம அப்படியே பேக்கிங் தூக்கி மாட்டுவோம். இப்போ நம்ம பேக்கிங் தூக்கி உட்கார வச்சாச்சு. கரெக்டாக அந்த பேஸ்டிங் தான். இப்போ வால்டோரை அப்படியே தூக்கி அப்படியே மாட்ட வேண்டியது தான். லைட்டாக இந்த ஸ்டீவுக்கு நம்ம லைட்டாக க்ரீஸ் போட்டுப்போம். ஏன்னா அப்போ தான் ஆயில் சீல் வந்து லைஃப் கொஞ்சம் அதிகமாக வரும். போட்டாச்சுன்னா மெயினாக எல்லோரும் பண்ணுற தப்பு என்னான்னு பார்த்தீங்கன்னா டைமிங் டோர் மாட்டிட்டு எல்லாம் போல்டும் டைட் பண்ணிவிடுவாங்க. எல்லாம் போல்டும் டைட் பண்ணிட்ட பிறகு இந்த ஸ்லீவில் போடுவாங்க, உள்ளே ஏறாது, டைட்டாக சேர்த்துவாங்க. அது மாதிரி ஏற்றுனா ஆயில் பம்பு டேமேஜ் ஆகும். உங்களுக்கு ரன்னிங்கில் வண்டி ஸ்டார்ட் பண்ணாலே நாய்ஸ் அதிகமாக வரும். அதனால் மெயினாக சுத்து போல்டு எதுவுமே டைட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்லீவை போட்டணும். ஃபஸ்ட்டு டைமிங் டோர் உட்கார வச்சுட்டு சுத்து போல்டு டைட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம உட்கார வச்சு இந்த ஸ்லீவ் உட்கார வச்சிட்டோமா, இப்போது ஃப்ரீயாக சுற்றணும். ஓகேங்களா? இப்போ ஃப்ரீயாக சுற்றுது. ஓகேங்களா? இதே மாதிரி ஃப்ரீயாக எல்லா போல்டும் டைட் பண்ண பிறகும் இது மாதிரி ஃப்ரீயாக சுற்றணும். இது ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம எல்லாமே சுத்து போல்டு ஃபுல்லுமே டைட் பண்ணிட்டோம். டைட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணுங்கள். இப்போ நம்ம டைட் பண்ண சொல்ல எதுவும் லாக் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா கீழே வந்து ஃப்ளைவில் ஏற்கனவே மார்க் கோர்ஸ் லாக் பண்ணியிருக்கோம்ல, அந்த லோடு இருந்தாலே போதும். இப்போ அப்படி இல்லை, கொடுப்பாங்கண்ணா விடு. இப்போ கிராங்க் போல்டு ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. இப்போ நான் டைட் பண்ணிவிட்டு 4-5 வாட்டி சுற்றி பார்த்துட்டு ஃப்ரீயாக இருந்த பிறகு அப்படியே சம்பு தூக்கி பேஸ்ட்டு போட்டு மாட்ட வேண்டியது தான். Bye bye.